Hare Krishna, warm Hare Krishna, warm welcome for today's Bhagavad Gita class session. நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான இம்பார்ட்டண்டான டாபிக் உள்ள போக போறோம். 9th சாப்டர் படிக்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஷ்ய ஞானாகர்ஷலாகய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेव श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजनालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नम ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा to everyone. மாதாஜி பிபிடி தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். தெரியுது எஸ் மாதாஜி மாதாஜி. தெரியுது. தேங்க்யூ. தெரியுது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 9வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா ராஜவித்யா ராஜகுஹ்யம் இல்லைங்களா, மிகவும் ரகசியமான அறிவு இல்லையா. ஸோ அதை வந்து கடவுள் வந்து நம்ம எப்படி ஒரு தங்கத்தை வாங்கணும், ஒரு டப்பாக்குள்ள வாங்குறோம் இல்லைங்களா. அதாவது மேலே ஒரு மூடி இருக்கும், கீழே ஒரு பேஸ் இருக்கும், அது நடுவில் தான் நம்ம மோதிரமோ தங்கமோ வைப்போம் இல்லைங்களா. அது மாதிரி கடவுள் பார்த்தீங்கன்னா கர்ம யோகத்துக்கும் ஞான யோகத்துக்கும் நடுவில் வந்து பக்தி யோகம் வச்சிருக்காரு. ஓகேங்களா. அந்த 7லேருந்து 12 வரையும் பார்த்தீங்கன்னா பக்தி யோகம் சிறந்த யோகம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலியுகத்துக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிற யோகம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த ராஜ வித்யா ராஜகுஹ்யம் சொல்கிறாங்க இல்லையா, த கிங் ஆஃப் த நாலேஜ், அதை வந்து இங்கே கொடுத்துருக்காரு. ஓகேங்களா. ஸோ நம்ம நல்லா இதை நல்லா புரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம நேத்து என்ன பார்த்தோன்றத வந்து பார்க்கலாம். அதாவது நேத்து வந்து அர்ஜுனன் வந்து 8 கேள்விகளை கேட்டாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து பதில் சொன்னார் இல்லையா? அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இறக்கும் தருவாயில ஒருத்தருடைய மனசு எங்க இருக்கணும்ன்றதை நம்ம பார்த்தோம். சரி, அதுக்கு வந்து ரெண்டு உதாரணம் பார்த்தோம். அதாவது பீஷ்ம பிதாமகா இச்சாமிருத்தி இருந்தாலும் கடவுளை பார்க்கணும்னு நின்னுட்டு இருந்துட்டு இருந்தாரு. ஸோ கடவுள் அவருக்கு முன்னாடி காட்சி அளித்தார் இல்லையா? ஸோ தன் பக்தனுக்கோசம் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னாலும் பண்ணுவார். ஓகே. ஸோ அங்கே பீஷ்ம பிதாமகாக்கு என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து நான் வந்து ஆயுதம் எடுத்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருந்துச்சு. அதே கிருஷ்ணர் வந்து அந்த அஸ்தினாபுரத்தில் வந்து அந்த குருஷேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அர்ஜுனா, நான் ஒரு பக்கம் இருப்பேன், என்னோட நாராயணி சேனை ஒரு பக்கம் இருக்கும், நான் ஆயுதங்கள் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அதனால இவங்க வந்து நீங்க போதும்னு சொல்லிட்டு அர்ஜுனன் என்ன பண்ணாரு, நீங்க எங்க கூட இருங்கன்னாரு. துரியோதன் வந்து அந்த அவருடைய படையை வாங்கிட்டார் இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்த சபதத்தை எடுத்திருந்தார். பீஷ்மாக்கு என்ன ஆசை? நீங்க வந்து என் ஆயுதம் எடுத்து நான் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அந்த ஆசையை பூர்த்தி வச்சார். ஸோ பக்தர் வந்து பக்தர்களுக்கோசம் கிருஷ்ணர் என்னன்னாலும் பண்ணுவார். ஓகேங்களா? அப்புறம் அவர் வந்து கடவுளை பார்த்துட்டு நான் இறக்கணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி அவருடைய இறப்பு ஆச்சு. கடவுளுடைய லோகத்துக்கு போனாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், அதே பரத் மகாராஜா ஸ்டோரியை பார்த்தோம். அதுல வந்து என்னாச்சு, அவரு எல்லாத்தையும் திறந்துட்டு வந்து கடைசியை மானா நினைச்சாரு, மானா வந்து பிறந்தாருன்ற பார்த்தோம். குலசேகர் அவர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து ஆம், அப்பொழுதுக்கு இப்பொழுது சொல்லி வைத்தேன், எனக்கு தெரியாது நான் மரணம் சமயத்துல வந்து என்னோட இது எப்படி இருக்கும், கபம் வாதம் பித்தை எல்லாம் வந்து என்ன தொண்டை அடைக்கும், என்னால் அப்போ பண்ண முடியுமோ இல்லையோ எனக்கு தெரியாது, அதனால இப்பவே உங்களுக்கு வந்து நான் சொல்லி வச்சிடுறேன், உங்களோட பொறுப்புன்னு அப்படின்றார். ஸோ ஸோ நம்ம அதுக்கோசம் தான் கடைசி நிமிஷத்தில் அவரை வந்து நம்ம நினைக்கிறோம்னா சாதாரணம் இல்லை இல்லையா? ஸோ அதனால நம்ம இப்போ இருந்தே நம்மளை பழகிக்கணும் இல்லைங்களா? இப்போ தான் வந்து பழகணும். பழகினாதான் அந்த கடைசி நிமிஷத்தில் வந்து அந்த மரணம் என்ற பரீட்சையில் வந்து நம்ம பாஸ் ஆகணும்னு நம்ம சாண்டிங்கு ரீடிங் அதெல்லாம் பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதை நேற்று பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயத்தில் வந்து மொத்தம் 34 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 10 ஸ்லோகத்தில் வந்து பகவத் ஐஸ்வர்ய ஞானம், கடவுளுடைய ஐஸ்வர்ய ஞானத்தை வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து ராஜ வித்யா ராஜகுய்யம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது 11லேருந்து 15 ஸ்லோகத்தில் வந்து சததம் கீர்த்தையன் தோமா, கிருஷ்ணரை அணுகும் வழிகள் எப்படி வந்து அவரை வந்து நான் அப்ரோச் பண்றதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஸ்லோகத்தில் பிரத்யேக பக்தியின் இனிமை, மன்மனா பவ மத் பக்தோ, அதை பற்றி விவரிக்க போகிறாங்க. அதை பார்க்கலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. பாலமுருகன் பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க. இன்னைக்கு என்ன பண்ணுங்க, நான் இப்போயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டு ஸ்லோகமாக நீங்கள் படிங்க ஒரு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டூ அவங்க, அப்புறம் சனிதா மாதாஜி, அப்புறம் கார்த்திக் பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ தட் வி கேன் சேவ் அவர் டைம். ஓகே. ம். हरे माताजी। ஹரே கிருஷ்ணா. श्री भगवान उवाच इदं तुदे भुगद्यं परवक्ष्यं यनश्वे विज्ञानं विज्ञानशगीदं यज् विज्ञातव मोक्षये अशुभात्। ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா யார் பேசுறாரு இந்த ஸ்லோகத்துல? பகவான் கிருஷ்ணர் பேசுறார். நேத்து வந்து பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயத்துல யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது கேள்விகளோட? அர்ஜுனன் 8 கணைகளை தொடுறாரு இல்லையா? ஸோ இங்க வந்து பகவான் வந்து இந்த அத்தியாயத்துல வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு? எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு உபதேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இப்போ வந்து இவருக்கு என்ன தகுதி இருக்குது? நம்ம ஏதாவது இப்போ ஒரு நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணணும்? 10th முடிச்சுட்டு மேக்ஸ் குரூப் எடுத்துட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு நான் அந்த பல்கலைக்கழகத்துக்கு அப்ளை பண்ணால் நான் இன்ஜினியரிங் ஆக முடியும். இல்லைன்னா அதே ஆர்ட்ஸு ஏதாவது ஒரு குரூப் எடுத்துட்டு நான் இன்ஜினியரிங் ஆகணும்னா ஆக முடியுமா? இல்லை இல்லையா? ஆமாவா? முடியுமா முடியாதா? ஓகே. இல்ல முடியாது. இல்ல இல்லையா? சோ அது மாதிரி நமக்கு ஒரு தகுதி வேணும். இந்த மிக ரகசியமான ஞானத்தை வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய தகுதி வேணும். அது என்ன தகுதின்னு பாத்தீங்கன்னா பொறாமை.
ஓகேவா? பொறாமை இல்லாம இருக்கணும். அப்பதான் வந்து ஏன் வந்து இப்போ ஒரு நம்ம கேள்வி கேட்கலாம். 5 பேர் இருக்காங்க, பாண்டவர்கள் 5 பேர் இருந்தாங்க. ஏன் இந்த 5 பேர்ல அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொன்னாருன்னா, அர்ஜுனனுக்கு வந்து என்ன இல்லை, பொறாமை இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்தன், நண்பன், எல்லா தகுதிகளும் இருந்துச்சு. அதனால அவர் வந்து பகவத்கீதை வந்து அவருக்கு சொன்னாரு. ஓகேங்களா? அது மாதிரி நம்ம இருதயத்துல இருக்கும், எல்லாருடைய இருதயத்துல இருக்கும். நம்ம யாரும் நல்லவங்க இல்லை. நம்ம நல்லவங்களா இருந்திருந்தா இந்த பூலோகத்துல பிறந்தே இருக்க மாட்டோம். அதுதான் உண்மையும் சத்தியமும், இல்லையா? சோ ஓகே. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அனர்த்தங்களை வந்து மெல்ல மெல்லமா எடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ அந்த நிலைமைக்கு நம்ம உயர்த்திக்கணும். நெக்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போகலாம். ஓகே. நம்ம இந்த உலகத்துல வந்து இந்த 2வது ஸ்லோகம் படிங்க பிரபு. राजविद्याय राजगुह्यम् पवित्रम् इदम् उत्तमम् प्रक्षाय शावहमम् धर्मयम् सुशकम् कर्तुम् नव्यम् ஓகே. हरे ஸோ कृष्ण இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா. ஸோ யார் பெறுபவரின் தகுதியை பார்த்தோம். அவருக்கு அந்த மனிதனுக்கு என்ன இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. இந்த ராஜ வித்யான்னு சொல்றீங்களா, இதனுடைய தன்மையை பார்க்கலாம். இந்த ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ வித்யா, தட் இஸ் கிங் ஆஃப் நாலேஜ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ராஜகுஹ்யம், மிகவும் ரகசியமானது. அப்புறம் பவித்ரம், உத்தமமானது. இந்த குணங்களை கொண்டிருக்கிறது தான் இந்த ஞானம். ஸோ இந்த அறிவு கல்வியின் அரசனும், எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானது, மிக தூய்மையானது, இந்த 3 பண்புகளை கொண்டுள்ளது. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை என்ன பண்றாங்க? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன ஆகுது? தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அப்புறம் இது அழிவற்றதும், என்னைக்குமே அழியாதது, மாறாதது, பேரின்பத்தை கொடுக்கக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து என்ன, நம்ம ஒரு பௌதிக உலகத்தில் இருக்கிறதால நமக்கு எல்லாம் என்ன தெரியும்? அதாவது சமூக ஞானம் தெரியும், ஆயுர்வேதிக்கை பற்றி தெரியும், அஸ்ட்ராலஜிக்கல் சயின்ஸ் கொஞ்சம் பேர் படிச்சிருக்காங்க, சில பேர் கொஞ்சம் பேர் சயின்ஸ் படிப்பாங்க. ஸோ இருக்கிறது எல்லாத்துலேயும் வந்து உயர்ந்த ஞானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதை என்ற ஞானம். ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேதங்களினுடைய சாராம்சம். ஓகேங்களா? எல்லா வேதங்களுடைய சாராம்சம் தான் பகவத்கீதை. அதனால தான் அது உயர்ந்த ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை தெரிஞ்சுக்கிட்ட அவனுக்கு வந்து அழிவே இல்லை. ஹரே கிருஷ்ணா. அப்படியாப்பட்ட ஞானத்தை வந்து நம்ம பெறணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 3வது ஸ்லோகம் படிங்க. நெக்ஸ்ட். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अद्रदान पुरुष धर्मस्यास्य बरन्दभ अप्राप्य मां निवर्तते मृत्युज संसार वर्त्मनि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். என்ன சொன்னாங்க? இங்க பாத்தீங்கன்னா யார் ஒருத்தன் வந்து இத நம்பலையோ அவனுக்கு என்ன கிடைக்காது? உயர்நிலை கிடைக்காது, உயர்ந்த கதி கிடைக்காது. அதாவது கடவுளுடைய திருநாட்டை சேரக்கூடிய தகுதி கிடைக்காது. யார் ஒருத்தன் நம்புறானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துல இருந்து விடுபடுவான். ஓகேங்களா? ஸோ இவன் பொறாமை பிடிச்சி இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான்? இதை வந்து நம்பிக்கை இல்லாம இருப்பான். ஸோ எதை விதைக்கிறோமோ அதுதான் நம்ம அறுவடை பண்ணுவோம், இல்லைங்களா? இப்போ என்னுடைய நிலத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா நெற்கதிர்களை நெற்கதிர்களை வந்து என்ன பண்றேன், பண்றேன், விதைக்கிறேன். விதைக்கும் போது நான் வந்து சில மாதங்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நெற்கதிர்களில் வந்து என்ன வரும்? நெல்லு தான் வரும். அதுல இருந்து நான் அரிசி தான் எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நான் கோதுமையோ இல்லை ராகியோ ஜோளத்தையோ நான் எதிர்பார்த்தா நான் முட்டாள் இல்லையா? இல்லையா? அது கிடைக்கவும் கிடைக்காது. அது மாதிரி நம்ம என்ன விதைகளை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்வோம். இன்கேஸ் நான் நல்ல காரியங்களை செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், நற்பயன்களை வந்து அறுவடை செய்வேன். அதே வந்து தீய செயல்களை செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீய விளைவுகளை வந்து நான் வந்து அறுவடைப்பேன் அப்படின்னு சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா?
அதாவது ஒருத்தன் பள்ளி இந்த பிக்சர்ல பாருங்க, ஒருத்தன் வந்து ஸ்கூல்ல இருக்கிறான், படிச்சிட்டு இருக்கான். ஓகே, படிச்சிட்டு இருக்குதான், நல்லா படிச்சான்னா அந்த 3வது கிளாஸ்ல இருந்து 4வது கிளாஸ் போவான். இல்ல ஒழுங்கா படிக்காம இருந்தா ஃபெயில் ஆகி அதே கிளாஸ்ல தான் இருப்பான். அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். இந்த ஞானத்தை புடிச்சு படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்த வழியை வந்து நம்ம பின்பற்றணும். யாருடைய வார்த்தையை நம்ம கேட்கக்கூடாது. நம்ம வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாய் மாதிரி. எப்படி வந்து ஒரு தாய் வந்து ஒரு தந்தைய அவங்க தாய்க்கு தான் தெரியும் யார் அந்த குழந்தையோட தந்தை. நம்ம வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா தாய் மாதிரி. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குது, பரமபுருஷ பகவான் தான் வந்து தந்தை. எல்லாருக்கும் ஆன்மீக குருவா இருக்காரு, அவர் தான் முழுமுதற் கடவுள். அப்புறம் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் அவர் தான். அவங்க சொல்றதை தான் நம்ம நம்பணும். ஓகேங்களா, வேற யாரோட வார்த்தையும் நம்ம நம்பக்கூடாது. இன்கேஸ் இப்படி எல்லாம் நம்பலன்னு எப்படி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்காம இருந்தா ஃபெயில் ஆறான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கிறதோ நம்ம ஆச்சாரியர்களுடைய வார்த்தையும் கேட்கலன்னு அடுத்த பிக்சர்ல இருக்கு பாருங்க, பிறக்கிறோம், வளர்றோம், முதுமை அடைகிறோம், மறுபடியும் இறக்குறோம். அந்த சக்கரத்துல சுரண்டு சுரண்டு வந்துட்டே இருப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்தியை நான் எப்படி பண்ணணும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாத ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்காரு. பிரகலாத மகாராஜா நமக்கு எல்லாம் தெரியும், ஒரு வழியை சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவவித பக்தி. அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதன். இந்த 9 வழியில ஏதாவது ஒன்று எடுத்து பண்ணா கூட நமக்கு ஒரே பலன் தான் கிடைக்கும். அதாவது ஸ்ரவணம்னா என்ன, கேட்கறது. இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர்ல பாத்தீங்கன்னா கீழே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பரிஷித் மகாராஜா. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து மரணம் வந்து 7 நாளுக்குள்ள வந்து வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா சுகதேவ் கோசாமி கிட்ட இருந்து கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா, கேட்டு கடவுளுடைய திருநாட்டுக்கு போறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர்த்தனம். கீர்த்தனம்னா நமக்கு தெரியும் மீராபாய் இல்லையா, பாடல்கள் நிறைய பாடினாங்க, கடவுளுடைய திருவடியை அடைஞ்சாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்மரணம். ஸ்மரணத்துக்கு யார் உதாரணம், எப்பவுமே கடவுளை வந்து நினைச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா. அவங்க அப்பா மலையில இருந்து தள்ளினாலும் சரி, நெருப்புல போட்டாலும் சரி, எந்த நிமிஷமும் ஒரு மன கலக்கமும் இல்லாம கடவுளை வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே இருந்தாரு. அதுக்கு அடுத்தது எப்பவுமே வந்து நித்தியமா கடவுளுடைய பாதத்துல சேவை பண்ணிட்டு இருக்கவங்கள லக்ஷ்மி தாயார் பாத சேவனத்துக்கு அவங்க உதாரணம். அதுக்கு அடுத்தது அர்ச்சனம். அர்ச்சனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து வழிபடுறது தான் வந்து அர்ச்சனம். ஓகேங்களா, வந்தனம். வந்தனம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்குது. வந்தனத்துக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா அக்ரூரர். ஓகே, அர்ச்சனத்துக்கு பிருது மகாராஜா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தாசியம். அதாவது இந்த தாசிய உறவுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கடவுளை வந்து மேல வச்சுக்கிறது. அதாவது கடவுள் வந்து என்னோட எஜமானன், நான் அவருடைய சேவகன்ற ஒரு மனப்பான்மையில ஹனுமன் என்ன பண்ணார், ராமருக்கு வந்து சேவை செஞ்சாரு. அதுக்கு அடுத்தது நண்பனா ஒரு உறவு வச்சுக்கலாம் கடவுளோட. கடவுள் என்னோட ஃப்ரெண்டு நம்ம நினைச்சுக்கலாம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா யார் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இருந்தார். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம். எல்லா விதமான விஷயங்களை வந்து கடவுளுக்கு வந்து அர்ப்பணிச்சார். அது யாருன்னு பாத்தீங்கன்னா பலி மகாராஜா. எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்தார். அதுக்கோசம் தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரம் எடுத்தார் இல்லையா. எல்லாத்தையும் கொடுத்தாரு. எல்லா பலி மகாராஜா எல்லாத்தையும் 3 அடி நிலத்தை கொடுக்குறேன்றது ஒத்துட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அளந்துட்டார். 3வது காலடி எங்க வைக்கிறதுனே தெரியல. அதனால என்ன பண்ணாரு பலி மகாராஜா, தன்னுடைய தலையே கொடுத்தார். சொன்ன வாக்கை வந்து காப்பாற்றணும். கடவுள் என்ன பண்ணாரு, அவரை சுத்தல லோகத்துக்கு தள்ளி விட்டார். சுத்தல லோகம் பாத்தீங்கன்னா இந்திர லோகத்தை விட ரொம்ப சிறப்பானது. அங்க வந்து பாத்தீங்கன்னா வாயிற்காப்பனா இருந்தார். யாருக்கோசம், பலி மகாராஜாக்கு வந்து சேவை பண்றாரு கிருஷ்ணர் இல்லையா, வாயிற்காப்பான. பகவத்கீதையில கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருக்கார். சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களோட நலம் விரும்பியா இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. நெக்ஸ்ட் ரொட்டேஷன் எடுத்து படிங்க. Yes, Mataji. मया तद Ma- ரெண்டு ரெண்டு ஸ்லோகம் படிக்க சொன்னனே, படிங்க மாதாஜி. हरे कृष्ण मया ददम् इदं सर्वं जगत् अव्यक्तमूर्तिना मत् स्थानि सर्वभूतानि नासागं ते भवस्थितः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ள எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. என்ன சொல்றாரு இங்க கிருஷ்ணன், நான் எல்லாத்துலயும் இருக்கேன், பட் அவங்க எல்லாம் என்னில் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா. ஸோ இந்த எல்லாத்தையும் படைச்சது அவர் தான். ஆனா அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறாரு, பட் அவருக்குள்ள வந்து எதுவும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா.
ஆ. சாய் பிரபு, கார்த்தி பிரபு, யாராவது இந்த ஸ்லோகம் வாசிங்க. ஒரு நிமிஷம். ஆ, படிங்க பிரபு. 9.5 படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க படிங்க மாதாஜி, இல்லைன்னா சொன்னதா மாதாஜி. हरे யார்- कृष्ण ஆ, न யாராவது सम படி. न समतानि भूतानि पज् पज्य मे योगम् ऐश्वरं भूतभूरुन्न स भूतस्ते माम मा ममात्मा भूतभावन्ः हरे कृष्ण இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தை தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அவர் என்ன சொல்றாரு? நான் தான் இப்ப எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணேன். ஆனா எல்லாத்துலயும் நான் தான், என்னுடைய மூல காரணத்தால் தான் எல்லாம் இருக்குது. அதுல நான் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நான் இந்த பிரபஞ்ச தோட்டத்தின் ஒரு பகுதி அல்ல. அவர் வந்து கம்ப்ளீட், எப்பவுமே வந்து முழுமையா இருக்கிறவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர். இது எல்லாத்தையும் படைச்சாரே, அதனால வந்து அவர் குறைஞ்சிட்டாருன்னா இல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா பல அவதாரங்கள் எடுக்கிறார். அப்ப அதனால அவர் குறைஞ்சிட்டாருன்னா இல்ல. ஓகேவா? சோ அவர் வந்து எப்பவுமே முழுமையும் கம்ப்ளீட் அண்ட் ஹோலா தான் இருப்பார். ஓகேவா? அவருடைய சக்திகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து வந்த பிரிஞ்ச சக்திகள். ஓகே, அவதாரங்கள்ல அவருடைய பிரிஞ்ச சக்திகள். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் சாய் தர்ஷன் பிரபு படிக்கிறீங்களா? சத்யா மாதாஜி. சத்யா மாதாஜி நிறைய நாள் வரவே இல்லை மாதாஜி. என்ன மாதாஜி ஆச்சு? முயற்சி பண்ணுங்க மாதாஜி டெய்லி வர்றதுக்கு. படிக்கிறீங்களா மாதாஜி ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. சுனந்தா மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க, 2 ஸ்லோகம் படிச்சிருங்க. ಹರೇ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. ஹரே. ಮಾತಾಜಿ ಅದೆಲ್ಲ ನಂಬರ್ ಮಾತಾಜಿ தெரியல மாதாஜி. ಕ್ಲಿಯರಾ ಇಲ್ಲ ಮಾತಾಜಿ எனக்கு. பிரகிருதிம் ஸ்வாம் அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனா புனக பூதகிராமம் இவம் கிறிஸ்தன. ஆ, 8 and 9 ಮಾತಾಜಿ. ಓಕೆ ಮಾತಾಜಿ. ಪ್ರಕೃತಿ ಅಷ್ಟಯ ವಿಸೃಜಾಮಿ ಪುನಃ ಪುನಃ ಭೂತಗ್ರಾಮ ಕೃತಸ್ಥಂ ಅವಶ್ಯಂ ಪ್ರಕೃತೆ ದೇವ ವಸಾತ್ ನ நெக்ஸ்ட் ಚ ಮಾಂ न च मां तानि कर्माणि निबध्नानि धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी. ஓகே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. சோ இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக சாயி விஷ்ணு. இவர் வந்து தான் வந்து எல்லா அண்ட சராசரங்களையும் வந்து படைக்கிறார். ஓகேவா? சோ இது வந்து அவருடைய இஷ்டப்படிதான் இதெல்லாம் வந்து பிரபஞ்சங்கள் உருவாக்கப்படுகிறது. தனஞ்சயனே, இந்த செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஸோ நான் இதை படைச்சேன்னு சொல்றதுனால நான் அங்கே வந்து எனக்கு அட்டாச்மெண்ட்டோ கஷ்டமோ துன்பமோ எதுவுமே இல்லைப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு வேலை செஞ்சுட்டு நான் தான் பண்ணேன் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? அதிகாரத்தை வந்து காமிப்போம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பலன்களால வந்து துவண்டு போவோம். நல்ல பலன் வரலன்னு வச்சுக்கோங்க, துவண்டு நொறுங்கி போயிடும். நல்ல பலன் வந்துச்சுன்னு பார்த்துக்கோங்க, வருத்த சந்தோஷமா இருப்போம். ஆனா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தியுமே கவலைப்படுறது இல்லை. ஏன்னா அவர் வந்து அங்க வந்து பந்தமே இருக்கிறது இல்லை. ஓகேங்களா? அடுத்து ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் இரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு மரத்து கீழே உட்காந்துட்டு இருக்காரு. பழம் வந்து தானா தலைமையில விழுந்துச்சு. ஏதாச்சும் ஒருத்தன் வந்து இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், பழத்தை எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே நியூட்டன் என்ன பண்ணாரு? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு தெரியுமா சொல்லுங்க பார்க்கலாம். கிராவிட்டின்ற ஒண்ணு இருக்குத வந்து கண்டுபிடிச்சார் இல்லையா? சோ அது அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவர் கண்டுபிடிச்சதுனால தான் அது இருந்துச்சா? அதுக்கு முன்னாடி இல்லவே இல்லையா? இல்ல, இந்த ஒரு கேள்வி போட்டா பதில் கிடைக்குதுன்னு நமக்கு. அப்படின்னா இதெல்லாம் ஏற்கனவே இருந்திருக்கு. அந்த ஒரு தகுதியும் ஞானத்தையும் அந்த சமயத்துல கடவுள் அவனுக்கு கொடுத்துருக்காரு. அதனால அவர் வந்து அந்த விஷயத்த வந்து பாஸ்டுலேட் பண்ணார் இல்லையா? சோ இது எல்லாத்தையும் வந்து கடவுள் வந்து சிருஷ்டிக்கும் போதே பண்ணியிருந்தாரு. அவர் வந்து இந்த யுகத்துல பண்ணாரு. அப்ப முன்ன யுகத்துல எல்லாம் வந்து பழங்கள் கீழே விழவே இல்லையா? ஓகேவா? சோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்து எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காரு, எல்லா விஷயத்தையும் இல்லையா? சோ அப்புறம் வந்து இந்த லீலைகளை வந்து பண்ணியிருக்காரு. அதாவது சின்ன பையனா இருக்கும்போதே, ஒரு 7 வயசு பையனா இருக்கும்போதே என்ன பண்ணாரு? கோவர்தன மலையை தன்னுடைய இடது சுண்டு விரலால தூக்கி பிடிச்சார். 7 நாட்கள் தூக்கி பிடிச்சார் இல்லையா? நம்மளால வந்து நம்மளுடைய போனை ஒரு விரல்ல தூக்கி முடியுமா? ஒரு நிமிஷம் தூக்கி பிடிக்குமா? இல்ல இல்லையா? சோ அவர் இந்த மக்களை வந்து ரட்சிக்கிறதுக்கோசம் வந்தாரு. ஹம், பெரிய பெரிய செயல்களை வந்தா பண்ணார். சூப்பர் ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அவர் பண்ணார். சரிங்களா? சோ அவரை வந்து நம்ம ஜனங்க என்ன பண்ண மாட்டாங்க, மனுஷங்க நம்ப மாட்டாங்க. அப்புறம் மில்கி வே கேலக்சி நம்ம இப்ப எல்லாம் படிக்கிறோம். அவர் அதெல்லாம் வந்து ஏற்கனவே சிருஷ்டி பண்ணிட்டு போயிட்டார் இல்லையா? நம்ம இன்னும் அதெல்லாம் எவ்வளவு இருக்குன்னு தெரியல. ஏன்னா மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா? நமக்கு இன்னும் அது தெரியவே இல்லை. நம்ம ஊர்லயே என்ன இருக்குன்னு நம்ம முழுமையா தெரியாது. அதுதான் யதார்த்தான உண்மை. பட் நமக்கு என்ன இருக்கும்? அகங்காரம் இருக்கும். நமக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் சிருஷ்டிகர்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? எங்க வீட்ல வந்து நான் தான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கார்த்தி பிரபு, இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. சனிதா மாதாஜி. हरे हरे कृष्ण म- मया मयात्यशन प्रकृतिः चूयते ससरासरं हेतु हेतुनानेन कौन्तेये जगत् विपरि वरदते हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை கடவுள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 3 விதமான சக்திகள் இருக்கு. அதாவது அந்தரங்க சக்தி, ஓகே, இன்டர்னல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான் இந்த ஜட சக்தி. மார்ஜினல் சக்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மா. இந்த ஜட சக்தி, ஜட இயற்கை வந்து அவருடைய வெளிப்புற சக்தி. ஓகே, எக்ஸ்டர்னல் எனர்ஜி அது வந்து ஒரு பாட்டு தான் வருது. ஓகேவா? எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. சோ என்ன ஆகுது? நம்ம நேத்து பார்த்தோம், பிரம்மாவுடைய இரவு சமயத்துல எல்லாமே அழிக்கப்படுகிறது. பிரம்மாவுடைய ஆயுட்காலம் முடியும் போது எல்லாமே அழிக்கப்படுகிறது. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அசைவன அசையாத மலை செடி கொடி எல்லாமே ஒரு அணுவிலிருந்து இருந்து யாரால சிருஷ்டிக்கப்பட்டது? பகவான் கிருஷ்ணரால தான் சிருஷ்டிக்கப்பட்டது. ஓகேவா? இந்த மனுஷன் கூட 84 ஜீவராசிகள்ல வந்து 4 லட்சம் தான் வந்து மனிதன். சோ நம்ம எல்லாம் வந்து என்ன தியரி கேட்டிருக்கோம்? எவல்யூஷனரி தியரி. அதாவது குரங்குல இருந்தா மனிதன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து சும்மா ஒரு கட்டுக்கதை இல்லையா? சோ அதுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் இருக்கா? இல்ல இல்லையா? பட் இருந்தாலும் அந்த அறிஞர்களை வந்து சயின்டிஸ்ட நம்புறோம். நம்ம வேதங்களை வந்து நம்ப மாட்டோம் இல்லைங்களா? நம்ம அவ்வளவு அளவுக்கு பேரறிவாளிகள் இல்லையா? எல்லாமே டாக்குமெண்டடா நம்ம வேதங்கள்ட்ட இருக்கு. நம்ம வேதங்கள்ல வந்து எப்ப வந்து இந்த சோலார் எக்லிப்ஸ், லூனார் எக்லிப்ஸ் எதெல்லாம் எப்ப நடக்கும் அதெல்லாம் வந்து கணக்கு போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? பட் இப்ப வந்துதான் சயின்டிஸ்ட் அதெல்லாம் வந்து பாக்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? அதுவும் ஃபுல்லான அறிவு இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு ஒரு விஷயத்த வந்து டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஃபெயிலியர் ஆகுறது நம்ம எத்தனையோ முறை பார்த்துருக்கோம் இல்லைங்களா? என்ன இல்லை, ஒரு மாத்திரை மருந்தே எடுத்துக்கிறோம் வச்சுக்கோங்களேன், இந்த வியாதியை குணமாகும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் அதேக்கு மருந்து கூட பாத்தீங்கன்னா ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு இல்லையா? சோ அறிஞர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழு அறிவு படித்தவர்கள் இல்லை. சோ அதனால நம்ம வேதங்களை நம்ம தேவையில்லாம ஆர்குமெண்ட் பண்றதை விட வேதங்களை என்ன படிச்சிருக்கோ அதுக்கு அதை வந்து கொஞ்ச நாள் அப்சர்வ் பண்ணி படிச்சு ஆச்சாரியர்கள் கிட்ட வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ எல்லாத்தையும் படிச்சவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். அதை வந்து அப்படியே அழிக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் சிருஷ்டிக்கிறாரு. ஓகேவா? ஆ, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. சத்யா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. அவஜானந்தி மாமூடா மனுஷ்யம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல பாருங்க, கடவுள் இருக்காங்க, ஒருத்தன் வந்து அவரை வந்து வழிபடுறார், இன்னும் ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதுதான் இங்க சொல்றார். மனித உறவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பை, அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார். ஓகேவா? சோ என்ன சொல்றாரு, நான் வந்து மனுஷ ரூபத்துல வந்திருந்தாலும் யுக யுகந்தோறும் வருவேன் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? வந்தா கூட முட்டாள்கள் என்ன பண்ணுவாங்க, அவரை பார்த்து ஏளனம் தான் செய்வார். ஏதோ வந்து நாடக கொட்டாயில இருந்து வெளியே வந்துட்டாருப்பா, நான் அப்படி இந்த காஸ்டியூம் போட்டுட்டுன்னு அப்படின்னு ஏளனம் தான் செய்வாங்க. அவங்களால வந்து புரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் இல்லை. வெறும் சிலர், கொஞ்சம் பேருக்கு தான் வந்து, பக்தர்களுக்கு தான் வந்து அவர் வந்து முழு முதற் கடவுள்ன்றத தெரியும். ஓகேங்களா? பக்தர் அல்லாதவருக்கு வந்து அவர் யாருன்றத தெரியவே தெரியாது. ஓகேவா? ஓகே. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றன. அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. ஸோ ஒரு கடவுளையே வந்து ஏளனம் பண்ணும்போது அந்த ஞானமே அவனுக்கு இல்லை. ஸோ அவன் என்ன பண்ணாலும் எதுல வந்து வின் ஆக முடியும்? எதிலையுமே வெற்றி அடைய மாட்டான். அவன் வந்து மயங்கிய நிலை, அதாவது அஞ்ஞானத்துல இருப்பான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்திக்கு ஆசைப்படுவான், அதனால வந்து வெற்றி அடைய மாட்டான். பல நோக்கு செயல்கள் வந்து செஞ்சுட்டு சிக்கிப்பான். எதுவுமே அவனுக்கு வந்து தோல்வி தான் கொடுக்கும் எல்லா விஷயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? மாதாஜி நான் படிக்கட்டுங்களா மாதாஜி? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மகாத்மானஸ்து துமாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதா பஜந்த்யனன்ய மனசோ ஞாத்மா பூதாதிம் அவ்யம். ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மகனே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குழப்பமடையாத மகாத்மாக்களும் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். ஓகே, போன ஸ்லோகத்துல என்ன பண்ணோம்? கடவுளை நம்பாதவங்க வந்து எப்பவுமே குழப்பத்துல இருப்பாங்க, அவங்க எதுலையுமே வெற்றி அடைய மாட்டாங்க. கடவுளை நம்பின பக்தர்களுக்கு என்ன ஆகுது? குழப்பங்கள் எல்லாம் தீருது. ஓகேவா? கிளாரிட்டி கிடைக்குது. எப்படி வந்து ஒரு நீர்த்தேக்கம் வந்து ஒரு கல்லை போட்ட குழம்பி இருக்கும், அதே ஒன்று சில சமயம் அந்த கொஞ்ச நேரம் அதை டிஸ்டர்ப் பண்ணாம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்கும். தண்ணி கலங்கம் இல்லாத தண்ணி மேல இருக்கும், வரும் இல்லையா? அது மாதிரி மகாத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. ஓகேங்களா? நம்மளும் என்ன பண்ணணும்? ஆச்சாரியர்கள்கிட்டயும் கிருஷ்ணர்கிட்டயும் தஞ்சம் அடையணும். நம்ம இந்த பௌதீக வாழ்க்கையில இருக்கிறதுனால நம்ம புலன்கள் குறைவுள்ளது, நம்ம குழப்பத்துல தான் இருப்போம். பார்க்கறதுக்கு வேணா வெளி தோற்றம் ஒண்ணா இருக்கும், பட் உள்ள வந்து எத்தனையோ பிரச்சனைகள் உள்ள ஓடிட்டே இருக்கும் இல்லைங்களா? சோ அவர் எந்த பாதுகாப்புல இருக்காங்க? தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்க? அவர் ஆதி புருஷன், அவர் தான் வந்து இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் தோற்றுவித்தார். ஓகேவா? இஸ் த அல்டிமேட் சோர்ஸ். அதுதான் வந்து பிரம்ம சமிதத்துல அனாதிர் ஆதிர் கோவிந்தான்ற வார்த்தை வரும். ஓகேங்களா? அதாவது எல்லாமே படைக்கிறதுக்கு முன்னாடி அவர் தான் இருந்தார், அவருக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சங்கள் வந்து தோன்றி தோன்றி மறைகின்றன அவருடைய இச்சைப்படி. தோன்றி தோன்றி மறைஞ்சாலும் அவர் வந்து எப்படி இருக்காரு? அழிவற்றவனாக இருக்கிறார் இல்லையா? நம்ம ஒரு அத்தியாயத்துல பார்த்தோம், அர்ஜுனன் சொல்றார், என்னப்பா நீ கதை விடுறியா, நீ நானும் வந்து சமகாலத்தவன் அப்படின்னு சொல்றார். நான் வந்து எல்லாம் நினைப்பு வச்சிருக்கேன், நீ மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதுல இருந்து தெரியுது அவர் வந்து என்னைக்குமே அழிவில்லாதவர். அந்த தன்மைகள் எல்லாம் யார் ஒருத்தர் புரிஞ்சுட்டு அவர் மேல பக்தி பண்றாரோ அவரு வந்து பாத்தீங்கன்னா பூரணமான பக்குவ நிலையை அடையிறாங்க அந்த பக்தன். இங்க வந்து இந்த பிக்சர்ல ஒருத்தர் மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா? அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாதவேந்திரபுரி. ஓகேங்களா? மாதவேந்திரபுரி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சிறந்த பக்தர். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஒரு நாள் வந்து பிருந்தாவனத்துக்கு போறார், கடவுளை வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிருந்தாவனத்துக்கு போறாரு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பிரம்மச்சாரிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா எங்கேயும் போயிட்டு யாசகம் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து தான் யாசகம் பண்ணுவாங்க,
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா யாசகம் கூட பண்ண மாட்டாங்க. யாராவது ஏதாவது வந்து கொடுத்தா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அப்படிதான் நம்ம மாதவேந்திரபுரி அவர் என்ன பண்றாரு, அந்த ஒரு மரத்து கீழே உட்காந்துட்டு நாமஸ்மரணம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் வந்து, எங்க கிராமத்துல யாரும் பசியோட இருக்கக்கூடாது, எங்க அம்மா இந்த பாலை கொடுத்து அமிச்சாங்க, நீங்க போய் இந்த பாலை குடிங்க, இந்த சொம்பை நான் வந்து அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போறார். சரின்னு சொல்லிட்டு இவருக்கா பெரிய ஆச்சரியம், நான் வந்தது யாருக்குடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஆ சரின்னு சொல்லிட்டு அந்த பாலை வாங்கி குடிக்கிறாரு. பார்த்தா அந்த பையன் வருவான் அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு போறதுக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரு. பார்த்தா அந்த பையன் வர்ற மாதிரியே தெரியல. சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த வில்லேஜுக்கு போறாரு. யாரு எங்க போலாம், கொடுத்துடலாம் அவங்க வீட்டுக்கு, ஏன்னா சின்ன பசங்களை அடிப்பாங்க இல்லையா அம்மாங்க, பாத்திரம் எல்லாம் எடுத்துட்டு வரலன்னா லஞ்ச் பாக்ஸ் விட்டுட்டு வந்தாவே உதவிடும் இல்லையா. சரி இதை கொடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போறாரு. அது மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்றாரு. அப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் அன்னைக்கு படுத்து தூங்குறார். ஓகே, தூங்குறாரு. அப்ப அதே கனவுல அதே பையன் வரார். நான் வந்து ஒரு புதருக்குள்ள இருக்கிறேன், என்னை எடுத்துட்டு கோயில் கட்டுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் புரிஞ்சிச்சு அவருக்கு வந்திருக்கிறது வந்து பகவான் கிருஷ்ணரே. ஸோ பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் பசின்னா கூட அவர் என்ன பண்றாரு, அவர் வரார் இல்லையா, வந்து என்ன செய்யணுமோ அதை செய்யறார். ஓகே, அந்த ஸ்டோரி இன்னொரு நாள் பார்க்கலாம். அப்புறம் அவர் கோயிலெல்லாம் கட்டுவார். ஓகேங்களா. ஆ ஹரே கிருஷ்ணா. கார்த்தி பிரபு கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ததம் நெக்ஸ்ட் யாராவது ஹேண்ட் ரைஸ் கீர்த்தயந்தோ பண்ணுங்க. மாம் ஆ ஸ்ததம் கீர்த்தயந்தோ மாம் யதஷ் சத்ருடப்ரதா நமஸ்யத்யஸ்ய ஷமாம் பக்தயா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன ஹரே சொல்றாரு, கிருஷ்ண. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு சததம் கீர்த்தயந்தோமா. இந்த பிக்சரை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, பிரபுபாதா அவர் வந்து அமெரிக்காவுக்கு போகும்போது என்ன வயசு, 69 வயசுல மேலை நாட்டு மேற்கத்திய நாட்டுக்கு போறார் இல்லையா, சாரி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு போறார். ஓகே, அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க பக்தர்களை உருவாக்குனாங்க. ஏன்னா நம்ம நாட்டுல சொல்லி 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 செய்யவே இல்லை. நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் என்ன, மேலை நாட்டு மோகம் இல்லையா. பர பாரத வருஷத்துல பிறக்கிறது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா இங்கதான் வந்து பக்தி பண்பு எல்லாமே நல்லா இருக்கு. அங்கெல்லாம் அந்த கலாச்சாரமே இல்லை, அதெல்லாம் சூன்யம் பிடிச்ச நாடு இல்லையா. அங்க போயிட்டு அவரை அதை ஸ்தாபனம் பண்றாரு. அங்க எல்லாரும் பாருங்க எவ்வளோ சந்தோஷமா வந்து கீர்த்தனம் பண்றாங்க. ம். திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். சோ மகாத்மாக்கள் சாதாரண ஆத்மாக்கள் இல்ல, இம்பார்ட்டன்ட் வேர்டு நோட் பண்ணிக்கணும். ஏன்னா கடவுளை புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோவேன், அவன் வந்து உயர்ந்த ஆத்மா மகாத்மாவா ஆயிடுறார். ஓகேங்களா. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு நாளைக்கு அப்படி இல்லை, என்னைக்குமே எப்பொழுதும் சததம் கீர்த்தயந்தோமா நித்திய யுக்தா உபாசதே. ஓகேங்களா, நித்தியமா அவரை தான் வந்து ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில போகும்போது ஒரு 45 ரூபாய் எடுத்துட்டு போனார், வரும்போது பார்த்தீங்கன்னா 108 கோயில்களை வந்து கட்டினார். யோசிச்சு பாருங்க, அது எதனால முடிஞ்சிச்சு, அவர் ஒரு பெரிய மகாத்மா, அவர் கூடவே கிருஷ்ணர் இருந்து வழி காட்டுறார் இல்லையா. ஸோ திடமான உறுதி இருக்கு அவருக்கு. அவர் வந்து போகும்போது அழறாரு, நான் எனக்கு என்ன தெரியும், நான் என்ன பண்ண போறேன்னு அவ்வளோ அளவுக்கு ஃபீல் பண்ணி. ஒரு பெங்காலிஸ் அவங்க இருக்கு. ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா வரும்போது அவருடைய எண்ணம்லாம் என்ன இருந்துச்சு, என்னோட குரு 2 கட்டளை கொடுத்துருக்கார், அதாவது நான் என்ன பண்ணணும், கிருஷ்ணரை வந்து மேற்கத்திய நாட்டுக்கு போய் கொடுக்கணும், அப்புறம் எப்பெல்லாம் என் கையில் காசு இருக்கோ புக்கை பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணு. ஸோ எத்தனை பேர் நம்ம பகவத்கீதை வாங்கி வச்சிருக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க எல்லாரும். இல்லாதவங்க இன்னைக்கு கண்டிப்பா வாங்குறீங்க. ஓகேங்களா. ஓகே மாதா, வாங்கியாச்சுங்க மாதாஜி. எந்த எந்த இது வாங்குனீங்க, எந்த பகவத்கீதை? உண்மை இருள் ஆச்சாரியா தான் வாங்கியிருக்கீங்க மாதாஜி. ஓகே சூப்பர் பிரபு. ஸோ எல்லாரும் இல்லாதவங்க தயவு செய்து வாங்கிருங்க. நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மாலுக்கெல்லாம் போனால் நினைக்கவே முடியாத அளவுக்கு செலவு பண்ணிட்டு வர ஆளுங்க. நம்ம ஒன்றை வாங்கணும்னு நினைப்போம், பார்த்தீங்கன்னா எதை ஏதோ வாங்கிட்டு வந்து வீட்டில் கிடக்கும் இல்லைங்களா. அதுக்கெல்லாம் செலவு பண்ணுவோம், இதுக்கெல்லாம் வரும்போது நம்ம கணக்கு பார்க்கவே கூடாது. ஜெபமாலையும் ஆர்டர் பண்ணிடுங்க.
நம்ம நாளையிலேருந்து எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மனம், உடல், வாக்கு இல்லையா, எல்லாத்தையும் யாருக்கோசம் அர்ப்பணிக்கிறோம்? சேவையில் கிருஷ்ணருக்கோசம். ஓகேங்களா? அதுதான் நம்ம ஆச்சாரியர்கள் பின்பற்றார். அதாவது நம்ம 4 சம்பிரதாயங்களை பார்த்தோம். ஸ்ரீ சம்பிரதாயம், ராமானுஜ சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம். எல்லாருமே என்ன பண்றாங்க? அல்டிமேட் கோல் வந்து கடவுள் தான் இல்லையா? ஸோ அதனால நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு கார் இருக்கு, பிஎம்டபிள்யூ கார் இல்லையா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடி, மைண்ட் அண்ட் வேர்டு இல்லையா? இந்த 3 நாளே அவரை வந்து நம்ம நித்தியமா ஸ்மரணம் பண்ணணும். சரிங்களா? ஸோ எல்லாரும் சேர்ந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஏன்னா ஏன் அவர்கிட்ட சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட வந்து நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எண்ணங்கள், குணங்கள்லாம் இருக்கு. எல்லா குணாதிசைகளும் இருக்கு இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி இல்லை. நிமிஷத்துக்கு ஒருத்தர் ஒரு ஒரு சமயத்தில் இருக்கிற மாதிரி இல்லையா? அவர் நித்தியமானவர். ஆ நெக்ஸ்ட் சாய் பிரபு சத்ய மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டேன் மாதாஜி. எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. पिताहम् अस्य जगतो माता दाता पितामहः वेद्यं पवित्रमोङ्कार ऋक्साम यजुरेव च। இந்த அகிலத்தின் தந்தையும் தாயுமும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. எல்லாத்தையும் சொல்லிட்டார். தாயாவும் இருக்கிறேன், தந்தையா இருக்கிறேன், பாட்டனாவும் நான் தான்ப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு, அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்த பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் யஜுர் சாம அதர்வன வேதங்களும் நானே இல்லையா? எல்லாத்துக்கும் அவர்தான் மூல காரணமா இருக்கார். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் அவராக தான் இருக்கிறாரு. எல்லா வேதங்களின் சாராம்சமும் அவர் தான் இருக்கிறார் இல்லையா? இதை விட வேற என்ன வேணும்? இந்த எல்லா குணாதிசைகளா இருக்கிற வந்து நம்மளை வழிபடுறதுல என்ன சந்தேகம் இல்லையா? மற்றும் நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நான் படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரமும் தங்குமிடமும் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். அவர்தான் விதை கொடுக்கும் தந்தை. நம்ம போன கிளாஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அவரே சொல்லியிருக்கார், நான் தான் எல்லாமே இருக்கிறேன்னு சொல்லிட்டு. மிக நெருங்கிய நண்பன். நமக்கு அது மாதிரி இருக்கும் இல்லையா? சில சமயத்தில் நமக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் ஓடிட்டே போயிட்டு இருக்கோம். யார்கிட்ட ஷேர் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம யாரை பிடிச்சிக்கலாம்? நம்மளுடைய நெருங்கிய நண்பன் இல்லையா? அவரே சொல்லியிருக்கார். அவரை ஏன் நம்ம எடுத்துக்க கூடாது இல்லையா? அப்புறம் வந்து அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஸோ பிறப்பு இறப்பு எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வருது இல்லையா? நம்ம பார்த்தோம் மழையை கொடுப்பவர், அந்த யாகங்களின் தலைவன். அஹ், யக்னேஸ்வரான்னு சொல்றோம் இல்லைங்களா? எந்த யாகம் பண்ணு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரை தான் போய் சேரும். அஹ், அந்த யாகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கணேச ஹோமம் பண்ணால் கூட கடைசியில் என்ன பண்ணுவாங்க? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை நீங்க அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா? அப்சர்வ் சர்வம் பண்ணிருக்கீங்க. கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து, என்ன பண்ணாலும் கிருஷ்ணருக்கு வந்து போய் சேரும் கடைசியில இல்லையா? நம்ம தான் அதெல்லாம் புரிஞ்சிக்கிறது இல்லை. நம்ம வேருக்கு தண்ணி ஊத்தாம இலைக்கு போயிட்டு தண்ணி ஊத்திட்டு இருக்கோம் இல்லையா? இந்த 2 ஸ்லோகங்கள் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஆ. வேற ஒருத்தங்க का- சாய் பிரபு, சத்யா மாதாஜி, தமிழ் ஸ்மார்ட்னு ஒருத்தங்க இருக்கீங்க. எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. कदिर्बर्ध प्रभु शाशी निवास शरणं शुगिक प्रभ प्रौदस्थानं निदानं बीजम् अव्ययम् तबां यहम् अहं वर्षं निकृष्णं युच्छ्रूषामि अमृतं सैवं मृत्युः सत्तः सहाम् अर्जुन। ஹரே ஸோ ஸ்வர்கலோகத்தை அடைவதற்கு வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திர லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். நம்ம இந்த பிக்சர்ல என்ன பார்க்குறோம்? நம்மள சர்க்கஸ்க்கு போனால் என்ன பண்ணுவோம்? சர்க்கஸ் போவோம் இல்லைங்களா? நம்ம பசங்களை எல்லாம் கூட்டிட்டு
பேசவே மாட்டேன்றீங்க. ஆமாங்க மாதாஜி. என்ன ஆமா பண்ணுவாங்க? மாதாஜி. என்ன பண்ணுவாங்க? இங்க அந்த பிக்சர் என்ன விளையாட்டு தெரியும்? நாம ரசிப்போம் மாதாஜி. விளையாட்டு. விளையாட்டை பார்த்து நம்ம அந்த ரசிப்போம் பழங்க மாதாஜி அவங்க பண்றது. ஓகே. கொஞ்சம் பேர் ரசிப்பாங்க, கொஞ்சம் பேர் போய் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க இல்லையா? இந்த ஜெயண்ட் ஆமாங்க. வீல் அதெல்லாம் இருக்கு இல்லையா? அது என்ன ஆகுது? அது மேலே போது, மறுபடியும் கீழே வருது இல்லையா? அப்புறம் ஆமாங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளைடிங் சைக்கிள் மாதிரி பண்ணுறாங்க. அதாவது கீழே போகலாம், அப்புறம் மறுபடியும் மேலே வரலாம். ஸோ இது மாதிரி எதுக்கு இதை சொல்கிறாங்க இந்த இடத்துல? கீழே போகிறது மேலே வருது, சொர்க்கலோகத்தை அடைவதற்காக. சில பேர் என்ன பண்ணுவாங்க? விரதங்கள் தவங்கள் அதெல்லாம் பண்ணுவாங்க, வேதங்களில் சொல்லியிருக்கிற மாதிரி. ஸோ அவங்களோட ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கலோகத்தில் அப்படி என்னப்பா இருக்குன்னு ரெண்டு விஷயம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகிய பெண்கள் இருக்காங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோமரசம் இருக்குது. இங்கே வந்து நம்ம மது சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது கல் வைன் அதெல்லாம் சொல்கிறீங்களா? அங்கே இருக்க வைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஸாக இருக்கும். அதாவது எனக்கு டென்ஸாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதை அனுபவிக்கிறதுக்கோசம் அவங்க அங்கே போகணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? இதுக்கோசம் பயிற்சியெல்லாம் பண்ணுவாங்க, முயற்சி பண்ணுறாங்க, அங்கே போகிறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? அந்த புண்ணியம் இருக்கிறவே அந்த இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய சுகங்கள் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. ஓகே. டப்புன்னு மேலே போன ஜெயிண்ட் வீல் என்ன ஆகும்? டக்குன்னு கீழே வரும். அது மாதிரி இதெல்லாம் ஆமாங்க. முடிஞ்சோன்னா அவன் என்ன ஆகிறான்? கீழே வரான். ஓகேவா? ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் இல்லையா? நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? அசாஸ்வத துக்காலயம் இல்லையா? இது வந்து மிருத்யு லோகான்னு சொல்றாங்க. எங்கன்னா இங்க மரணம் இருக்கு. ஓகேவா? இந்த மரண உலகில் வீழ்கின்றான். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினை அடைகின்றார். ஸோ நம்ம எதுக்கோசம் இந்த வேத தர்மத்தை கடைபிடிக்கணுன்றதை நம்ம கிளாரிட்டி வச்சுக்கணும். இல்லை நான் வந்து பாருங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், வேதங்களை படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இப்போ சொன்ன பலன்கள் எல்லாம் அனுபவிப்போம். பட் என்ன ஒரு ட்ராபேக்கு? மறுபடியும் பிறப்போம். மறுபடியும் என்னவா பிறப்போன்றதே தெரியாது. ஏன்னா புண்ணியம் பண்ணதுக்கு அனுபவிச்சிட்டோம். நம்ம மென்டாலிட்டி தான் தெரியும் இல்லைங்களா, நம்ம எவ்வளோ அளவுக்கு பாவம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இல்லையா? அதனால அஹ், நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் எந்த நோக்கத்தில் நம்ம பக்தி பண்ணுறோன்றத இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஆ, இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. 23rd ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. கார்த்தி பிரபு நீங்க வாசிங்க பிரபு. ये ஹரே கிருஷ்ண ये अपन மாதாஜி. ये ஏ அப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே சத்யானுவிதா தே அரபிபாம் ஏவ கௌந்தர்ய யஜன்வித்ய பூர்வகம். மற்ற தேவர்களை யஜந்தி பூர்வகம். நம்பிக்கையோடு, நெக்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க படிங்க பிரபு, பாலமுருகன் பிரபு. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும் இல்லையா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணாலும் அது கடைசியில் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் மஸ்துன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது இன்டைரக்டா போகுது. நம்ம வந்து இப்படி சாப்பிட்றது ஈஸியா, இப்படி சாப்பிட்றது ஈஸியா? எப்படி போனாலும் வாய்க்கு தான் போகுது, கடைசியா வயிற்றுக்கு போகுது. சொல்லுங்க பார்க்கலாம், எது ஈஸி? வாய் வழியா சாப்பிடுறதா மாதாஜி. இல்ல பிரபு, ரெண்டு இப்படி சாப்பிட்டாலும் வாய் வழியா தான் சாப்பிட்றோம், இப்படி சாப்பிட்டாலும் வாய் வழியா தான் சாப்பிட்றோம். எது ஈஸி? நம்ம கையில் எடுத்து உடனே கையில சாப்பிடுறது. நேர் வழியா சாப்பிடுறதுதான் நேரா ஈஸி. இல்ல, வாய்க்கு நேரா வச்சுக்கிறது. நம்ம தலையை சுத்தி போய் சாப்பிட்டா வச்சுக்கோங்களேன், நிறைய சிந்தும், அது வந்து முடியவும் முடியாது நிறைய நேரத்துல இல்லையா? அததான் கிருஷ்ணர் சொல்றார், நான் தான்ப்பா உனக்கு விதை கொடுத்த தந்தை, பாட்டனார், நண்பன் எல்லாம். நீ என்ன வந்து வணங்கு, உனக்கு என்ன தேவையோ. நேத்து பார்த்தோம் இல்லையா, 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை வந்து சரணடைகிறார். பொருள் வேணுமா, எதை வேணும்னா என்கிட்ட வா, நான் கொடுக்குறேன். நீ ஏன் வந்து தேவர்கள் கிட்ட போற இல்லையா? அங்கெல்லாம் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இன்சார்ஜ் ஆளுங்க, அவ்வளோதான் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை கைவிடணும்னு சொல்லிட்டு அவரே சொல்றார். ஓகேவா? புத்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். அதுக்கு எதனால நடக்குது? அவங்களுடைய அஜ்ஞானத்தால நடக்குது. அதாவது சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க இல்லையா? காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த மாதிரி. அதாவது ஒரு தேவர்களை போய் வழங்கி இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா அது நடந்திருக்கும். அவங்க என்ன நினச்சிப்பாங்க, ஓகே இதுதான் என்னோட அதிர்ஷ்ட தேவதை, நான் இவங்களை வணங்கணும் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுவாங்க. பட் வந்து அவங்களுக்கு தெரியாது அது காக்கா உட்காந்து பனைமழை எங்கேயாவது விழுமா? விழுமா விழாதுங்களா? ஹரே ஓ கிருஷ்ணா. மாதாஜி. ஆ,
இல்ல மாதாஜி, விழுகாது மாதாஜி. விழாது இல்லையா? விழாது. அது மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை அந்த நமையத்துல அது நடக்கணும்னு இருக்கு. பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து இதை செஞ்சதுனால எனக்கு கிடைச்சிச்சின்னு நினைக்கிறாங்க. பட் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், முழு முதற் கடவுள் இந்த பிக்சர்ல தெரியுதா, ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருங்களை வணங்குறாங்க. பட் அல்டிமேட் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பரமபுருஷ பகவான், அவரை தான் நம்ம வணங்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. या यान्ति देवव्रतदेवान् पितॄन् यान्ति पितृवरदा भूतानि यान्ति भूते च यान्ति मद्याजिनो अभिमाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். அதாவது நம்ம என்ன பண்றோமோ, நம்ம பார்த்தீங்களா, எதை நம்ம வந்து ஆஹ், விதைக்கிறோமோ அதை தான் வந்து அறுவடை பண்ணோம். யார் ஒருத்தவங்க வந்து தேவர்களை வழிபடுறாங்களோ தேவலோகத்துக்கு போறாங்க. ஓகேங்களா? யார் ஒருத்தவங்க வந்து தன்னுடைய முன்னோர்களை வழிபடுறாங்க, அவங்க என்ன பண்றாங்க, அந்த பித்ருலோகத்துக்கு போறாங்க. அப்புறம் வந்து பூதங்களை வழிபடுறவங்க பூதலோகத்துக்கு போறாங்க. அதே மாதிரி என்னை வழிபடுவர்கள் எங்க வராங்க, என்னோட நித்திய லோகமான கோலாகால பிருந்தாவனத்துக்கு போறாங்க. சரி, அங்க போனா என்னப்பா லாபம்னா, நம்ம பிறவி மறுபடியும் எடுக்க மாட்டோம், அங்க நித்தியமா அவரோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பாலமுருகன் பிரபு. माताजी भद्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रायसति तत् अहं भत् युगभकृतम् अश्नामि प्रयदात्मना. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எல்லாம் மெமரைஸ் பண்ணுறதுக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகே? நீங்கள் என்ன சொல்கிறதுனா, நமக்கெல்லாம் வந்து இப்படி தான் சிம்பிளாக வேணும் இல்லையா? பத்திரம் புஷ்பம் பலம் தோயும். நீ ஒரு இலைய கொடு, இல்லை புஷ்பத்தை கொடு, தண்ணியை கொடு, எதையோ ஒன்று வந்து எப்படி கொடு, யோமாம் பக்திய பிரயச்சதி ததகம் பக்தி உபாகிருதம் அஷ்னாமி பிரயத்தாத்மனக. அதாவது எப்படி கூட பக்தியோட அன்போட கூட நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு. அவர் நம்மள மாதிரி எல்லாம் இல்லை, அதை வேணும் இதை வேணும்னு கேட்கிறவர். அன்பா பக்தியா ஒரு துளசி இலை கொடுத்தா கூட எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாரு. அதை விட வேற என்ன வேணும் நமக்கு, இல்லையா? எதுவுமே டிமாண்ட் பண்ண மாட்டேன்னா நம்ம கிருஷ்ணர் எதை டிமாண்ட் பண்றாரு, அன்பையும் பக்தியை தான் டிபெண்ட் பண்றாரு. அதை நம்மளால கொடுக்க முடியாதா? யார் யார் மேலேயும் அன்பு எல்லாம் வச்சு ஏமாந்து நொந்து போய் இருக்கிறோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கா? எத்தனையோ இடத்துல வந்து நம்ம ஏமாந்து இருப்போம். ஆ சக்தி அடைஞ்சிருப்போம். ஏன் அந்த உண்மையான பரமபுருஷ பகவான் மேல நம்ம பக்தி பண்ணக்கூடாது, அன்பு வைக்கக்கூடாது? வச்சா என்ன ஆயிட போகுது? ஹரே கிருஷ்ணா. பண்ணலாமா இன்னிலிருந்து? பண்ணலாங்க மாதாஜி. ஆமா ஆ மாதாஜி. பார்க்கலாம் நம்ம குரூப்ல பண்ணலாங்க எத்தனை மாதாஜி. ஃபோட்டோ ஷேர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அன்வான்ட் திங்ஸ் ஷேர் பண்ணக்கூடாது. நான் இதை இன்னைக்கு நான் இந்த செயல் பண்ணேன், ஒரு கடவுள் முன்னாடி ஒரு பாலோ அதில் வந்து துளசி இலை வச்சு ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அப்புறம் வந்து பார்க்கலாம் நவவீத பக்திக்கு வந்து எக்ஸாம்பிள், நவவீத ஸ்ரவணம் யார் அதை பண்ணாங்க, கீர்த்தனம் அதுக்கு உதாரணம் இல்லையா? இப்போ நமக்கு எல்லாமே வந்து ஈஸியாக கிடைக்கும். 2 கேள்விகள் இன்னைக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உதாரணங்கள் இருக்கு. கடவுள் வந்து எப்படியாப்பட்டவர், கோவப்பட்டவரா என்னன்றதை பார்க்கலாம். அதாவது விதுரர் வீட்டுக்கு போனார் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி என்ன பண்ணாங்க, கடவுள் வந்துட்டாருன்னு ஒரு சந்தோஷத்துல வாழைப்பழத்தை உரிச்சு உரிச்சு பழத்தை வெளியே போட்டாங்க, தோலை கொடுத்தாரு இல்லையா? அவரும் என்ன பண்ணாரு, என்னம்மா தோலை கொடுக்குறேன்னு சொல்லி எதுவுமே சொல்லல, அது அமைதியா சாப்பிட்டார் இல்லையா? அதுக்கு அடுத்த பிக்சர் பாருங்க, சுதாமா. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவரோ ஒரு ஏழை பிராமணன். அவங்க மனைவி சொல்லி சொல்லி அனுப்புறாங்க, போப்பா நீ போய் உன்னுடைய ஃப்ரெண்டை பார்த்துட்டு வான்னு அப்படின்னு. அவங்க வீட்டில் கூட கொஞ்சம் கூட எதுவுமே இல்லை. பக்கத்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி அவள் எடுத்துட்டு போய் கொடுத்தார். அதையும் அவர் ஏத்துக்கிட்டார். அதே மாதிரி ராமர் வந்து பாத்தீங்கன்னா சபரி மாதா பழங்கள் வந்து எந்த மரத்துடைய பழங்கள் சுவையா இருக்குன்றத டேஸ்ட் பண்ணி செலக்டா எடுத்து கொடுத்தாங்க, அதை ஏத்துக்கிட்டார் இல்லையா? கஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், பல வருஷங்களா வந்து கஜேந்திரன் என்ற யானைக்கும் முதலைக்கும் வந்து சண்டை நடந்துட்டே இருக்கும் இல்லையா? கடைசி நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கடவுள் மேல நினைப்பு வரும். அதாவது அவர் வந்து அந்த யானை வந்து முன் ஜென்மத்துல வந்து இந்திரதூம்ன மகாராஜாவா இருந்தாரு. அகஸ்திய முனிவரால சாபம் பட்டு யானையா வந்தார். ஓகேவா? அதே மாதிரி இந்த முதலை வந்து பாத்தீங்கன்னா ஹூ ஹூ கந்தர்வ லோகத்துல இருக்கக்கூடிய அரசன், ஆஹ் அவரும் ஒரு முனி, அவருடைய சாபத்தால முதலையா வந்தார்.
அந்த முனியை வந்து அவர் என்ன பண்ணுவாரு, குளத்துல குளிச்சிட்டு இருப்பார். அப்ப போயிட்டு அவர் இழுப்பார். அதனால அவர் வந்து சாபத்தால இங்க வந்தார். ஸோ அவர் கடைசி நிமிஷத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. ஓகேவா? அவருக்கு வந்து கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறார். அவருடைய பிரார்த்தனைகள் எல்லாம் ஞாபகம் கொடுக்குறாரு. அப்புறம் இவர் ஸ்துதி பண்ணுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கருட வாகனம் ஸ்லோவாக போதே, என்னடா என் பக்தன் கஷ்டத்தில் இருக்க, நீ இப்படி ஸ்லோவாக போறியேன்னு சொல்லிட்டு அவர் ஃபாஸ்ட்டாக தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை விடுறாரு. அது முதலையுடைய கழுத்தை வெட்டுது. அதனால இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே மோட்சம் கிடைக்கும். ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய அசலான ஜென்மத்தை எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? இதுல வந்து இன்னொரு விஷயம் நம்ம கத்துக்கணும். கடவுளை நம்பினவங்க வந்து நன்மை அடைறாங்க. கடவுளுடைய பக்தர்களுடைய சவகாசம் இருந்ததுனால முதலைக்கும் வந்து நன்மை ஆச்சு. ஓகேங்களா? ஆ, ஹரே கிருஷ்ணா பிரபு படிங்க. ச- கார்த்தி பிரபு, பாலமுருகன் பிரபு. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण बालाजी। ஆ, यत् क्रोशित यत् अश्नासि यज्जुजुहोषि तदासि यत् यत् तपस्यि कौन्तेय तत् स्मत् अर्पणम्। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, हरे कृष्ण बालाजी। எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ அதையெல்லாம் உண்கின்றாயோ, எதை படைக்கின்றாயோ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அத்தனையும் எனக்கு அர்ப்பணிப்பாக செய்வாயாக. அப்பனா இது என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே கர்மயோகத்தில் படிச்சிருக்கோம். 3 விதமான கர்மங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. வேதங்கள்ல அங்கீகரிக்கப்பட்டது என்னது? அகர்மா. ஸோ இது எல்லாமே அங்கே வந்து ஃபிட் ஆயிடுது இல்லையா? ஸோ நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து, கிருஷ்ணரை மையமாக வச்சு நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகுது? நமக்கு தேவையான விஷயங்கள் அவர் பார்ப்பார். அங்க வரக்கூடிய பாவத்தை எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிடுவார். நமக்கு என்ன வேணுமோ அதை அவர் தருவார். சுனந்தா மாதாஜி படிங்க. மாதாஜி பலன் ஸ்துதி படிங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, சமோகம் சர்வ பூதேஷு நமேத் வேஷ்யோ அஸ்தினா பிரியக ஏ பஜந்தி துமாம் பக்தியா மை தேஷு சாப்பேகம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ இல்லை. கடவுள் சொல்றார், நான் யார் மேலேயும் பொறாமை இருக்கிறது இல்லப்பா. யாருக்கும் நான் பாராபட்சம் பார்க்கறது இல்லை. நான் எல்லாருக்கும் சமமானவன். இது சொல்லிட்டார். இந்த ஸ்டேட்மெண்ட் கிளியரா சொல்லிட்டார். நான் என்னுடைய தகுதிகள் குணாதிசைகள் இதுதான் சொல்லிட்டு. ஆயினும் யாராவது ஒருத்தன் பக்தியோட அன்பு செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கியவன். அவன் என்னில் இருக்கிறான், நான் அவனுக்கு நண்பனாகிறான். ஓகேங்களா? கடவுள் பொதுவாக எடுத்துகிட்ட பாராபட்சமோ பொறாமையோ எதுவுமே இல்லை. பட் பக்தர்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேர் கொடுப்பார். ஓகேங்களா? பக்தனுக்கு எது வேணும்னாலும் செய்வார் கிருஷ்ணர். ஓகேங்களா? மாதாஜி சொல்ல முடிஞ்ச சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்ம எஸ். புராணம் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் அத்தியாய பாராயண பலன்கள். அத்தியாயம் 9. தான் என்ற அகம் அழிந்து ஆத்ம ஞானம் பெற. நர்மதா நதிக்கரையில் ஒரு கோவிலில் பூஜாரியாக இருந்த மாதவன் என்ற அந்தணன் யாகத்தில் பலி கொடுப்பதற்காக ஒரு ஆட்டை சந்தையில் வாங்கி எடுத்து செல்கையில் ஆடு அவரை பார்த்து சிரித்து அதன் கதையை இவ்வாறு கூறியது. ஒரு காலத்தில் அந்த பிராமண குலத்தில் பிறந்து பல யாகங்களை செய்து வந்தேன். அப்போது என் குழந்தை நோய்வாய்ப்படவே அவனுக்காக சண்டி தேவிக்கு ஆட்டை பலி கொடுப்பதற்காக வேண்டி ஒரு ஆட்டுக்குட்டியை பலியும் அளித்தேன். ஆனால் அந்த குட்டியின் தாய் என்னை மறுபிறவியில் நீ ஆடாக பிறந்து என் குழந்தையின் நிலை அடைவாய் என்று சபித்தது. ஆகவே நான் இந்த ஆட்டு பிறவி எடுத்தேன். மேலும் அந்த ஆடு ராஜா சந்திரசர்மாவின் கதையும் கூறியது. அதாவது பிராமணர்கள் எவரும் பெறக்கூடாத தானமான காலபுருஷ தானத்தை அவர் ஒரு பிராமணருக்கு அளித்தார். அதை பெற்ற பிராமணன் 2 சண்டாளர்களாலும் யமகிரகங்களாலும் தாக்கப்பட்டான். அப்பொழுது விஷ்ணு தூதர்கள் அவர்களை துரத்தி விட்டனர். இது எப்படி சாத்தியம் என்று அரசன் கேட்க, தான் அன்றாடம் கீதையின் 9வது அத்தியாயத்தை பாராயணம் செய்கிறேன். அதன் பலனால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்றான். ஆகவே 9வது அத்தியாயம் பாராயணம் செய்தால் நம்முள் இருக்கும் தான் என்ற அகம் அழிந்து அஜ்ஞானம் பெறுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லோகம் படிங்க யாராவது ஒருத்தங்க. பாலமுருகன் பிரபு, சனிதா மாதாஜி,
கார்த்தி பிரபு. अभि अभिषेचु சரி. द्रोसोरो भजते माम् अनन्यभाक् साधुर्येव च मन्त्यव सम्यक् व्यू वशिषिसोदो हि स ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஒருத்தன் வந்து பக்தி பண்ணிட்டு இருக்கான், பட் தேவையில்லாத செயல்களும் அவன் செஞ்சுட்டு இருக்கான, அவனை வந்து நம்ம போயிட்டு கமெண்ட் பண்ணவோ கிரிட்டிசைஸ் பண்ணவோ தேவையில்லை. அது நம்மளுடைய செயல் தேவையில்லை. ஏன்னா அவன் வந்து எதுல வந்து குறியா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, பக்தி பண்றதுல வந்து திடமா தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கான். அதனால அதை வந்து கடவுள் பார்த்துப்பாரு. அதை வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண தேவையில்லை. ஓகேவா? ஸோ அப்படி இருந்தா கூட அவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், உயர்ந்த தளத்துல தான் இருக்கான்றத சொல்றான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. சிப்ரம் பவதி சித்ரம் பவதி தர்மாத்மா. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க. क्षिप्रं भवति धर्मात्मा शश्वश्चा शश्वश्चान्तिं निगच्छति कौन्तेय प्रजिजानीहि न मे भक्तप्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. இந்த லாஸ்ட் வேர்டு வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் சென்டென்ஸ், பக் எனது பக்தன் என்றுமே அழிவதில்லை. நீ போய் சொல்லுன்னு சொல்ற. ஏன்னா நான் சொன்ன வார்த்தையில இருக்க மாட்டேன். அதே பக்தன் சொன்ன, பக்தன் சொல்லிட்டானே நான் போய் செய்வேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னார் இல்லையா? அர்ஜுனன் மேல வந்து பீஷ்ம பிதாமக ஒரு ஸ்டேஜ்ல வந்து அம்பு வந்து சரமொழி பொழிவார். ஓகேவா? ஸோ அப்ப என்ன ஆகும், அவருக்கு கிருஷ்ணருக்கு கோபம் வரும். அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த போர்க்களத்துல இருக்கக்கூடிய உடைஞ்ச வீல் சக்கரத்தை எடுத்துட்டு பீஷ்மாவை தாக்குறதுக்கே போவார். ஓகேவா? அவர் என்ன சொன்னாரு, என்ன ப்ராமிஸ் பண்ணாரு, நான் ஆயுதத்தை எதையும் எடுக்க மாட்டேன்ப்பான்னு சொன்னார். பட் என்ன பண்ணாரு, தம் பக்தனை காப்பாத்துறதுக்கோசம் ஆயுதம் எடுத்துட்டு பீஷ்மாவை அடிக்கிறதுக்கு போறார். போயிட்டு அர்ஜுனா பிடிச்சிருப்பாரு. அர்ஜுனா, நீங்க வந்து என்ன சொன்னீங்க, ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்க எடுக்காதீங்க, எடுத்தீங்கன்னா உங்க வார்த்தையை தவறுன்னு சொல்லிட்டு போய் காலை பிடிச்சிப்பார். அவர் போவார், கோவத்துல ஆவேசத்தோட போவார். அவர் மேல் துண்டு அங்கவஸ்திரம் எல்லாம் ஒரு பக்கம் பறக்கும். ஓகேங்களா? அதுதான் பகவான். அதனால என்ன சொல்றாரு, நான் சொன்னா வந்து நிக்க மாட்டேன்ப்பா, நீ சொல்லு. அப்ப என்ன ஆவன், நான் வந்து பக்தன் சொல்லிட்டான்ப்பான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நான் கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட எத்தனையோ கலங்கங்கள் இருந்தாலும் நம்ம பக்தி என்ற பாதையை எடுத்துட்டு ஸ்ரத்தையா பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த நிலையை அடையலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்துல வந்து நரசிம்மர் உட்காந்துட்டு இருக்கார். இரண்யகசிப்பை வந்து வதம் பண்ணிட்டு ரொம்ப கோவமா உட்காந்துட்டு இருக்கார். ஏன்னா அவருக்கு என்ன கோவம்னா, என்னோட பக்தர் பிரகலாதனை வந்து நீ கஷ்டப்படுத்திட்டு இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல உட்காந்துட்டு இருக்கார். ஓகே. அப்போ வந்து எல்லாரும் பிரம்மா லக்ஷ்மி தாயெல்லாம் பயப்படுறாங்க. அச்சோ நான் போக மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் என்ன பண்ணாரு, பூனை அதாவது சிங்கக்குட்டிக்கு சிங்கத்தை பார்த்தா பயமா இருக்குமா, அவன் பக்தன் இல்லையா, போயிட்டு அவர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்றார். பார்த்த உடனே அவர் கூல் ஆயிடுறார். அவர் மேல தலை மேல கை வைக்கிறார். அவருக்கு ஞானம் கிடைக்குது, பாடல்கள் பாடுறார், நரசிம்ம ஸ்துதியை பாடுறார். ஸோ பக்தர்களுக்கு வந்து அவர் எப்பவுமே அனுகிரகம் பண்றாரு. ஓகேங்களா? ஆ ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा महाराज जी। படிங்க மாதாஜி. मां की भारत वास्त्रित्य ये अभिस्यु बाब योनयः स्तरियो वैश्यास्तदा सित्रास् दे अभियान्ति ब्राह्मगदिम्। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 2 லைன்ஸ் நம்ம அப்சர்வ் பண்ணலாம். ஸ்திரீ பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவில் குறைந்தவர்கள் சொல்றாங்க. வைஷ்யர்கள், சூத்திரர்கள், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழ்குலத்தவர்கள் இல்லையா? இந்த பிறவில பிறந்திருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அவங்க எந்த கதியை அடைய முடியும், பரமகதியை அடைய முடியும். எப்படி? என்கிட்ட வந்து சரணாகதி அடைந்தா இல்லையா?
சரணாகதி அடைஞ்சிட்டா எல்லாருமே உயர்ந்த நிலைகளை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, அவர் பாரபட்சமற்றவர்ன்றதை இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாமேவை யஷ்யசி யுக்தைவம் ஆத்மனா மத் பராயணக. அதாவது நீ என்ன பண்ணு, எப்பொழுதும் என்னை பத்தி சிந்திட்டே இரு, எனது பக்தனாயிரு, எனக்கு வந்தனை செய், என்னை வழிபடு. இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோய, நீ கண்டிப்பா என்கிட்ட வருவேன்னு சொல்றேன். இன்னொரு முறை சொல்லலாம் இந்த வார்த்தைகளை. அதாவது எப்பொழுதும் என்ன பண்ணணும், என்னை பத்தியே நினைச்சிட்டு இரு. அதாவது நாம ரூப குண லீலைகள், அவருடைய நாமத்துக்கு வந்து அவர் உருவம் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், என்ன பலன் இருக்குமோ அந்த சக்தி வந்து அவர்கிட்ட இருக்கு, அந்த நாமத்துக்கு இருக்கு. அப்புறம் வந்து அவரை நினைச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவருடைய பக்தன் ஆயிடுவோம், இல்லையா? இல்லையா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்தனை செஞ்சுட்டே இருந்து வழிபாடு செஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? நிச்சயமா அவருடைய லோகத்துக்கு போவோம். அதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும்? எத்தனையோ ஜீவராசிகளா பிறந்து பிறந்து வாழ்ந்தது போதும் இல்லையா? யாருக்காவது இன்னும் பிறக்கணும் வாழணும்னு ஆசை இருக்குதா? அப்படி ஆசை இருந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இல்லப்பா எனக்கு போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் பண்ணலாம். ஓகேங்களா? பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நித்திய நாடான திருவடிக்கு போகலாம். அங்கே என்னப்பா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷம், அங்கே துக்கன்றதே இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து காலம், இருந்த காலம், கடந்த காலம், நிகழ்காலம்லாம் இருக்கு. அங்கெல்லாம் வந்து எதுவுமே இல்லை. ஓகேவா? ஸோ அங்கே போனோன்னா நமக்கு என்ன தகுதி வேணும்? நமக்கு வந்து அறியாமல் இருக்கக்கூடாது, அப்புறம் இந்த உடல் மேலே அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. ஆ, இதெல்லாமே இல்லாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட வந்து போகலாம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்த அத்தியாயத்தில் என்ன பார்த்தோம்? மிக ரகசியமான அறிவை பார்த்தோம். ஓகே, அவரை வந்து அணுகிறதுக்கு என்ன வழி? அதுக்கு என்ன பண்ணணும்? சததம் கீர்த்தை எந்தோமாம், அப்படி செஞ்ச பக்தர்கள் என்ன பண்றாரு? அந்த இதை பார்த்தோம். நம்ம உதாரணத்துக்கு பிரபுபாதாவே, அவர் ஏன் பக்தி பண்ணதுனால அவர் என்ன எவ்வளோ அளவுக்கு சாதனை பண்ணார் இல்லையா? ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறாரு. அவர் தான் அவர் நம்மளை வளர்த்து விடுறாரு, எல்லா செல்வ ஐஸ்வர்யங்களும் நமக்கு அளிக்கிறார் இல்லையா? மாதவேந்திரபுரி பசியாக இருந்தால் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ஸோ எல்லாமும் அவர் தான் வந்து அவர்கிட்ட வந்து நம்ம அடைக்கலம் எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ பக்தி தொண்டு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பண்புகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமை. அவர் என்ன சொன்னார்? நீ எனக்கு வந்து அந்த பண்ணு இதை பண்ணுன்னா கேட்கல, எதுவுமே காஸ்ட்லியாக கேட்கல. பத்திரம் புஷ்பம் பழம் தொய்யும், இது நாளில் ஏதாவது ஒன்று வை போதும், இல்லையா? அப்புறம் சத்ததம் கீர்த்தி எந்தோமா, எப்பொழுதும் என்னோட நித்தியமாக வந்து என்னோட பாடல்கள் புகழ்களை பண்ணுன்னு சொல்கிறார். இதனால எனக்கு என்ன லாபம்? எல்லா துன்பத்திலிருந்து நான் விடுதலை அடைகிறேன். நித்தியமான ஆனந்தத்தை வேணும். யாருக்கெல்லாம் ஆனந்தம் வேணும்? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகேவா? நித்தியமான ஆனந்தம் கிடைக்கும் அவர் மேலே பக்தி பண்ணுறதுனால. நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிடுது இல்லையா? அவர் வந்து எப்படியாப்பட்டவர்? பாரபட்சம் அவருக்கு இல்லவே இல்லை, இல்லையா? பாரபட்சம் இல்லை. அவர் வந்து நமக்கு நெருங்கிய நண்பன், பாட்டனாவும் இருக்கிறார் இல்லையா? ஒரு பாட்டன் வந்து தன்னுடைய பேரனுக்கு எவ்வளோ அன்பா இருப்பாரு இல்லையா? நண்பனா இருக்கிறார், நண்பன் வந்து நலம் விரும்பியா இருக்கார். ஸோ அவர் அப்படியேப்பட்டவருக்கு வந்து நம்ம பக்தி செலுத்தலாம். சரிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि वैष्णव वृंद की जय ஜெய் ஜெய் नामाचार्य हरिदास ठाकुर की ஜெய் जय மாதாஜி जगत गुरु श्रील प्रभुपाद की ஜெய் ஜெய் மாதாஜி भगवत गीता की ஜெய் जय மாதாஜி हरे कृष्णा महामंत्र की ஜெய் जय மாதாஜி ஓகே. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஸோ இங்கே நம்ம நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் நாளைக்கு சந்திக்கலாம். நம்ம நாளைக்கு 10வது அத்தியாயம் பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.